Hello all, welcome back to our channel. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு பிளான்ட் அன்பாக்சிங் வீடியோ தான் இது. ரீசெண்டாக நான் தமிழச்சி கார்டன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ் பார்த்தேன். ஸோ அதில் வந்து அவங்க பிளான்ட் சேலுக்கான போஸ்ட் எல்லாமே போட்டிருந்தாங்க. ஸோ அதை பார்த்துட்டு அவங்கள காண்டாக்ட் பண்ணி அவங்கக்கிட்டேருந்து நான் கொஞ்சம் பிளான்ஸ் வாங்கியிருந்தேன். இது வந்து இந்த வீடியோவில் நான் காட்ட போகிற பிளான்ஸ் எல்லாமே ஒரே சிங்கிள் டேக்கில் வாங்கினதில்லை. நான் மந்த்லி பட்ஜெட் பேஸ் பண்ணி ஒவ்வொரு மாதம் வாங்கியிருப்பேன். ஸோ நான் இது வரைக்கும் வாங்கினது எல்லாமே சேர்த்து ஒரே வீடியோவில் போடுறேன். நான் என்னென்ன பிளான்ஸ் வாங்கினேன், அது என்னென்ன கண்டிஷனில் வந்துச்சு, அவங்களோட பேக்கேஜிங் எப்படி இருந்துச்சு, அவங்கக்கிட்ட எப்படி ஆர்டர் பண்ணுறது எல்லாமே நான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏன் சேர்ந்து பிரிக்கிறியா? வாயில ஒட்டிக்கும் பார்த்துக்க. இப்போ யார் வந்திருக்கான்னு போய் பாரு. ஸோ இதுக்கு முன்னாடியே நான் ஒரு பிளான்ட் அன்பாக்சிங் வீடியோ போட்டிருந்தேன். அதில் பார்த்தீங்க அப்படின்னா அதிலே நான் சொல்லியிருப்பேன், நீங்கள் அதை செக் பண்ணல அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன், அதை செக் பண்ணிக்கோங்க. அதிலே நான் சொல்லியிருப்பேன் நிறைய எக்ஸாட்டிக் பிளான்ட்ஸ் தேடிட்டு இருந்தேன், ஆனால் லோக்கலில் எங்கேயும் கிடைக்கிறது இல்லை. நான் வெப்சைட்டில் பார்த்தோன்னாலும் ரொம்ப காஸ்ட்லியாக இருந்துச்சு. அப்படி இல்லாமல் அவங்க இமேஜ் போட்டிருப்பாங்க, நம்ம ப்ரைஸ் பே பண்ணால் அந்த இமேஜில் இருக்கிற இது ஆப்வியஸாக வராது, ரொம்ப சின்ன பிளான்ட்டு அந்த மாதிரி தான் வரும். ஸோ வந்து ஆன்லைனில் வாங்காமல் லோக்கலில் எங்கேயாவது கிடைக்குமான்னு தேடிட்டு இருக்கும்போது தான் ஸோ இவங்க பேஜும் நான் பார்த்தேன். கிடைக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் ரோல் ஆகி வந்திருக்கு. உள்ளே வந்து நம்ம என்னென்ன பிளான்ஸ் ஆர்டர் பண்ணோமோ எல்லாமே சேர்த்து அதோட அதோட ரூட் பகுதியில் வந்து கொஞ்சம் சாயிலோ இல்லை கோகோ பீட்டோ வச்சு, மேக்ஸிமம் கோகோ பீட் வச்சு அந்த ரூட்ஸை வந்து பேப்பரால் கவர் பண்ணி நம்மளுக்கு கொடுத்து விடுறாங்க. ஸோ ரூட் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் அப்படின்றதுக்காக. ஸோ நான் இது வரைக்கும் வாங்கின பிளான்ஸ் எல்லாமே பேர் ரூட்டடாக வந்தது தான். ஸோ பேர் ரூட்டடாக வந்த பிளான்ஸை வந்து அவங்க இந்த மாதிரி எல்லா பிளான்ஸையுமே சேர்த்து ஒரே பாக்ஸில் வந்து ரோல் பண்ணி தராங்க. அண்ட் நீங்கள் இது வந்து ரிசீவ் ஆன பிளான்ட்டு எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு பாருங்கள். வந்துட்டாயா? ஸோ ஃபஸ்ட்டு ஆக்லோனிமாஸ்லாம் என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படின்றத பார்த்துடலாம். எவ்வளோ ஹெல்த்தியான ரூட் பண்ணுங்க. நான் ரொம்ப பெரிய பிளான்ட்டு. அண்ட் இது ஐஸ் ஆக்லோனிமா. ஸோ நியூ ஷூட் கூட வந்துட்டுருக்கு, நியூ லீஃப் கூட வந்துட்டுருக்கு. ஸ்டெம் பார்த்திங்கனாலே தெரியும் எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குது அப்படின்னு. பிளான்ட்டு தூக்குனா அப்படியே கை நிறைஞ்சு இருக்குது. ஸோ இதுவுமே பாருங்கள் எவ்வளோ லென்த்தாக இருக்குது, மீன்ஸ் ஹைட்டாக இருக்குது. இது வந்து பட்டர்ஃப்ளை ஆக்லோனிமா. ஸோ இது இன்னொரு டைம் நான் வாங்கினப்போ வந்த ஆக்லோனிமாஸ். அதில் பார்த்திங்கனாலும் இது செகண்ட் டைம் என்னோடய பர்ச்சேஸ் நினைக்கிறேன். அதில் பார்த்திங்கனாலும் ரூட் எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குதுன்னு பாருங்கள். ஸோ இது அர்னஸ்டோ ஆக்லோனிமா. எவ்வளோ லீஃப் வச்சு எவ்வளோ ஹெல்த்தியான பிளான்ட்டாக வந்திருக்கு பார்த்தீங்களா. இதுலேயுமே நியூ லீஃப்லாம் இருக்குது. ஸோ இவங்கக்கிட்ட இந்த பிளான்ஸ் எல்லாமே அவங்க ஸ்டேட்டஸ்லேயோ இல்லை யூடியூப்லேயோ நான் பார்த்து அதில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி அந்த பிளான்ட் தான் வாங்குகிறேன். ஸோ
இன்னொன்று என்ன அப்படின்னா, காட்டுற வீடியோஸில் வந்து நீங்கள் எல்லா பிளான்ஸுமே பார்த்துடலாம். எல்லா பிளான்ஸுமே ஆல்மோஸ்ட் சேமாக தான் இருக்கும், எதுவுமே ரொம்ப சேஞ்ச்லாம் இருக்காது. ஸோ நீங்கள் ஒரு பிளான்ட்டை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா அவங்க இருக்கிறதுல ஏதோ ஒரு பிளான்ட் அனுப்பிச்சி விடுவாங்க. ஸோ அடுத்து கலாடியம்ஸ் பார்க்கலாம். இது வந்து எக்ஸ்மஸ் கலாடியம். இதில் பல்பு பாருங்கள், நல்ல கோலிக்கா சைஸில் இருக்குது. வெல் ரூட்டட், எவ்வளோ ரூட்ஸ் வந்திருக்குன்னு பார்த்தீங்களா? இதில் பார்த்தீங்கனாலே தெரியும், 4 லீஃப் வந்து ஆக்சுவலாக 3 ஃபுல்லாக ஓப்பனான லீஃப், ஒரு லீஃப் நியூ லீஃப் வர மாதிரி இருக்குது. ஸோ கலாடியம் பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப சென்சிட்டிவ், டிரான்சிட் ஷாக்லாம் தாங்காது. அதில் பல்பு எவ்வளோ பெருசுக்கு இருக்குது, ஸோ பல்பு எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குன்றது தான் முக்கியம். பெருசுன்னு கூட இல்லை, பல்பு எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குன்றது தான் முக்கியம். நீங்கள் அந்த பல்பை தொட்டு பார்த்தாலே தெரியும், சாகியாக இருக்கக்கூடாது, நல்ல சாலிடாக இருக்கணும் அந்த பல்பு. ஸோ அப்படி இருக்கிற பல்பு வந்து ஹெல்த்தியான பல்பு. இது நார்மல் கலாடியம். ஸோ இது நான் ஒன்று தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன், அவங்க 2 அனுப்பிச்சிருந்தாங்க. 2 ஷூட்டு தான் இருக்குன்றனாலையா என்னன்னு தெரில, ஆனால் 2 அனுப்பிச்சிருந்தாங்க. ஸோ இது ஒரு ரெட் கலாடியம். இது நல்ல பெரிய பல்பாகவே இருக்குது, நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ இதுவுமே நல்ல 3 லீஃப் வந்துச்சு. லீஃப் எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குது. இது ஆக்சுவலாக இதோட லீஃபே இந்த மாதிரி தான். ஸோ லீஃப் சுருங்கி இருக்குன்னு நினைக்காதீங்க, இதோட வெரைட்டி இந்த மாதிரி தான். அதை டச் பண்ணி பார்த்தாலே தெரியும் அந்த லீஃப் எவ்வளோ ஹெல்த்தியாக இருந்துச்சு அப்படின்னு. ஸோ அடுத்து இது வந்து ஃப்ராக் கலாடியம். இது என்ன அப்படின்னா, அந்த க்ரீனில் வந்து அங்கங்கே பெயிண்ட் பட்ட மாதிரி இருக்கும், பட் ரொம்ப அழகாக இருக்கும். இதோட பல்பும் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது, நல்ல ரவுண்டாக அண்ட் வெல் ரூட்டட், எவ்வளோ ரூட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா. அண்ட் ஃபைனலாக ஜீப்ரா கலாடியம். இதுதான் ஐம் சூப்பர் ஹாப்பி வித் திஸ். ஏன்னா பெரிய பல்பு, ரொம்ப பெரிய பல்பு. அது பல்பு மட்டும் இல்லாமல் அதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 5-6 ஷூட்ஸ் இருந்துச்சு. ஸோ அதை நான் பிரித்து 5-6 செடியாக கூட வைக்கலாம். ஸோ ஆனால் நான் பே பண்ணது ஒன்று தான், நல்ல ஹெல்த்தியாக வந்துருந்துச்சு. நல்ல பெரிய பல்பு, நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், 5 ஷூட் கிட்ட இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்து கலாத்தியா நான் இது வரைக்கும் ஒன்று தான் வாங்கியிருக்கேன். அது ரொம்ப அவங்க வீடியோவில் பார்த்து ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கினேன். இதுலேயுமே எவ்வளோ ஹெல்த்தியான ரூட்ஸ் இருக்குதுன்னு பாருங்கள். அது போக நான் இப்போ காமிச்சிட்ருக்குது வந்து ஷூட்ஸ், எத்தனை ஷூட்ஸ் வந்திருக்கு, 4-5 ஷூட்ஸ் வந்து உள்ளேருந்தே வந்திருக்கு. ஸோ அது போக பிளான்ட்டும் நல்ல லென்த்தி அண்ட் ஹெல்தி. ஸோ இந்த கலாத்தியா வாங்கினதிலும் ஐ எம் சூப்பர் ஹாப்பி. ஆக்சுவலாக ஆல்மோஸ்ட் எல்லா பிளான்ஸுமே எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு இது வரைக்கும் நான் வாங்கினதில். ஸோ நீங்களும் தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கேயாவது லோக்கலில் ஹெல்த்தியாக பிளான்ஸ், எக்ஸாட்டிக் பிளான்ஸ் கொஞ்சம் கிடைக்குமா, இல்லை இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறைய பார்க்கணும் அப்படின்னா இவங்களோட இன்ஸ்டா பேஜோ இல்லை யூடியூப் பேஜோ செக் பண்ணி பாருங்கள். இந்த கலாடியம்ஸ்லாம் நான் வாங்கினது ரொம்ப கொஞ்சம் அவங்கக்கிட்ட இருக்குது அவ்வளோ கலெக்ஷன்ஸு. ஸோ வந்து நான் முடிவே பண்ணிட்டேன், இனி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பொறுத்துனாலும் கொஞ்சம் கொஞ்சமாக வெயிட் பண்ணினாலும் அவங்கக்கிட்டே பொறுமையாக வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி. ஸோ ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, இது வந்து ஸ்பான்சர்ட் வீடியோ கிடையாது. நான் காசு கொடுத்து நான் வாங்கின பிளான்ஸை தான் நான் அன்பாக்ஸ் பண்ணி காட்டுறேன். ஸோ இட்ஸ் நாட் அ ஸ்பான்சர்ட் வீடியோ. ஆனால் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் வந்து எனக்கு ஐ எம் வெரி மச் சாட்டிஸ்ஃபைட். ஸோ கண்டிப்பாக நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன், நீங்கள் டூ செக் அவுட் ஹர் பேஜ். ஸோ இவங்கக்கிட்ட எப்படி ஆர்டர் பண்ணணும் அப்படின்னா, இவங்க வந்து எதர் இன்ஸ்டாகிராம் பேஜ் இல்லை யூடியூப், நீங்கள் எதில் ஃபாலோ பண்ணுறீங்களோ அதில் வந்து அவங்களோட நம்பர் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த நம்பருக்கு உங்களோட நேம் அண்ட் சிட்டி வந்து ஷேர் பண்ணிங்கன்னா அவங்க உங்கள் நம்பரை வந்து சேவ் பண்ணிக்குவாங்க. ஸோ சேவ் பண்ணதுக்கப்புறம் எதர் அவங்க இன்ஸ்டாகிராம்லேயோ இல்லை யூடியூப்லேயோ எதுலையாவது போடுற பிளான்ஸ் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் என்கொயரி பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனாலும் அவங்க ஸ்டேட்டஸ்லேயும் என்னென்ன அவைலபிள் இருக்குதுன்னு போடுவாங்க. ஸோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட நீங்கள் என்கொயரி பண்ணிக்கலாம். ஸோ அப்படியே என்கொயரி பண்ணி அவங்கக்கிட்ட வாட்ஸ்அப்பில் நீங்கள் பேசியே வந்து பிளான்ஸ் வாங்கிக்கலாம். என்னோட யூடியூப் சேனலில் கார்டன் அப்படின்ற பிளேலிஸ்ட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அதில் தெரியும் நான் கார்டன் ரிலேட்டடாக போட்ட வீடியோஸ் இது வரைக்கும். ஸோ செக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.